Hi, my name is Dr. Neeraj Joshi. I am head of Department of ENT in Kaveri Hospital, Chennai. Today we'll talk about sneezing, tumbal. Doctor, now I get up in the morning, I just get out of my bed, I go to toilet, I have itching in the nose, then I start sneezing, I have watery eyes, stuffy nose, congested, and this happens daily morning. காலக்காத்தால எஞ்சிக்கிறேன், தும்பல் வருது, தண்ணி கொட்டுது, டெய்லி மார்னிங் சேம் கம்ப்ளைண்ட். இது என்ன பண்ணும்? இது ஏன் எனக்கு வருது? வேறு யாருக்கும் வரது இல்லையே. அதுக்கு நிறைய காரணம் இருக்கும். மல்டிபிள் ரீசன்ஸ் ஃபார் திஸ். டு கெட் அ ஸ்னீசிங் early மார்னிங் there are two most common things. One, local problem. அப்படின்னா உங்கள் மூக்குக்குள்ள பிரச்சனை இருக்கலாம். ஆர் நம்பர் 2, நீங்கள் இருக்கிற இடத்துல த பிளேஸ் வேர் யூ ஸ்டே, அந்த இடத்துல ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் டு கிவ் யூ அலர்ஜி. திஸ் இஸ் பியூர்லி அலர்ஜிக் ரைனைட்டிஸ். ஸோ நீங்கள் மார்னிங் ஏஞ்சிக்கிறீங்க, ஏஞ்ச உடனே வருது. பட் ஆஃப்டர்நூன் ஆக ஆக ஐ ஸ்டார்ட் ஃபீலிங் பெட்டர். ஆஃப்டர்நூன் ஐ எம் ஃபைன், ஐ ஹேவ் நோ கம்ப்ளைண்ட்ஸ். திருப்பி வீட்டுக்கு வரேன், நைட் வந்தால் கொஞ்சம் மைல்டாக இச்சிங் மாதிரி இருக்குது. திருப்பி மார்னிங் ஏஞ்சா திருப்பி சேம் கம்ப்ளைண்ட். நான் மாத்திரை போட்டால் ஐ எம் பெட்டர். If I don't take tablet, again sneezing. There is a culprit. ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது. ஒரு இஎன்டி பாருங்கள், லோக்கல் நோஸ் செக்அப் பண்ணுங்கள், ஆர் இருக்கிற இடத்துல கொஞ்சம் மாற்றுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க